Hello viewers, welcome back to another video on YouTube Shorts. இந்த ஷார்ட்ஸ் நம்ம என்ன பார்க்க போறோம்னா இருக்கிறதுலே பெஸ்ட் ஆன்லைன் இமேஜ் கம்ப்ரஸரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற வெப்சைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா scoosh.com. ஸோ இந்த வெப்சைட் பர்டிகுலராக என்ன பண்ணுன்னா உங்களோட இமேஜ் நீங்கள் அப்லோட் பண்ணுற இமேஜோட சைஸை வந்து குறைச்சி தரும் ஆர்எல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி தரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் இமேஜோட சைஸ் 1.27 MB இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைட் பாரை நான் ஜஸ்ட் 100 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 1.27 இருக்கிற இமேஜை வந்து என்னால் 2.57க்கு இன்க்ரீஸும் பண்ண முடியும். அட் த சேம் டைம் வந்து கேபிக்காக என்னால் ரெடியூஸும் பண்ண முடியும். இது எப்போ ரொம்ப யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமோ இல்லை ஆன்லைனில் ஏதாவது எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணுறப்போ நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி அப்லோட் பண்ணுறப்போ அவங்க ஒரு பர்டிகுலர் சைஸ் வச்சுருப்பாங்க. அந்த பர்டிகுலர் சைஸ்க்குள்ளே நம்ம வந்து கம்ப்ரஸ் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, it's me RJ from YouTube, signing off.